உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். இதை இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த இறைவார்த்தையின் அடிப்படையிலும் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய வாழ்விலிருந்தும் இரண்டு சிந்தனைகளை இன்று கொடுக்க விரும்புகின்றேன். முதலாவதாக நற்செய்தி அறிவிப்பு, இரண்டாவதாக ஆன்மாவை பற்றிய அக்கறை. ஒரு முறை ஒரு நற்செய்தி பணியாளர் ஒரு கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார், மறையுரை ஆற்றுவதற்காக அழைக்கப்பட்டிருந்தார். அவருக்கு சந்தோஷம், நிறைய மக்கள் வரப்போகின்றார்கள், எனவே நாம் சிறப்பாக மறையுரை ஆற்றப் போகிறோம் என்ற ஒரு சிந்தனையோடு பயணம் புறப்பட்டார். ஆனால் குறித்த நேரத்திற்குள்ளாக அந்த இடத்திற்கு போக முடியவில்லை. அந்த கூட்டத்திற்கு வந்திருந்த ஒரு சில மக்கள் தான் வந்திருந்தார்கள், அவர்களும் கலைந்து சென்று விட்டார்கள். அந்த இடத்திற்கு வந்து பார்த்தவருக்கு ஏமாற்றம். ஒரே ஒரு நபர் மட்டும் அமர்ந்திருக்கின்றார். பிரசங்கம் வைக்கலாமா வேணாமா? அவர்கிட்ட போயிட்டு வயசானவர் வரிசையில் அமர்ந்திருக்கிறார். ஐயா, யாருமே இல்லை, நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு இப்போ நான் நற்செய்தி எடுத்து உரைக்கணுமா, பிரசங்கம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டார். அப்போ அவர் சொன்னார், ஐயா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் படிக்கலை, உங்களுக்கு அறிவுரை சொல்கிற இடத்துல நான் இல்லை, நான் ஆடு மேய்க்கிறவன், என்கிட்ட ஒரே ஒரு ஆடு இருந்தாலும் அதுக்கு நான் தீனி போட்டு தான் தீருவேன், பட்னி அனுப்ப மாட்டேன் அப்படின்னாராம். இவருக்கு புரிஞ்சிடுச்சு. சரி, நற்செய்தி அறிவிக்கின்றார். அந்த ஒரு நபருக்காக நற்செய்தி அறிவிக்கின்றார். சற்று நேரம் கழித்து, சரி ஒரு ஆள் தான் நான் போதும் அப்படின்னு நினைச்சார். திரும்ப கேட்குறார், ஐயா நற்செய்தி அறிவிச்சாச்சு, உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சா? அப்போ அவர் சொன்னார், அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் ஆடு மேய்க்கிறவன், ஒரு ஆடாக இருந்தாலும் அதுக்கு வயிறு நிறைய நான் தீனி போடுவேங்க, இதுதாங்க எனக்கு தெரியும் அப்படின்னாராம். இதை இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள். அதைத்தான் இன்று 2ஆம் வாசகத்திலே பார்த்த பவுலுடைய சொல்கிற, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நற்செய்தியை அறிவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. நம் மீது சுமத்தப்பட்ட பணியாக இருக்கிறது. கூட்டம் இருக்கிறது இல்லை, ஒரு நபர் இருக்கின்றார், பல நபர் இருக்கின்றார் என்றெல்லாம் கிடையாது. அனைவருக்கும் நம்மால் இயன்ற அளவில் நற்செய்தி கொண்டு சேர்க்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. எனவேதான் மறைந்த புனித திருத்தந்தை 2ஆம் அருள் சின்னப்பர் சொல்கின்றார், எக்லேசியா இன் ஏசியா என்ற, அதாவது ஆசிய திருச்சபை என்ற சுற்றுமடலில் சொல்கின்றார், இன்றைய இந்தியாவுக்கு தேவை நேரடி மறைபரப்பு பணி. நாம் ஒவ்வொருவருமே நம் வார்த்தையாலும் வாழ்வாலும் நற்செய்தி அறிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இது யாருக்கோ ஒதுக்கப்பட்ட பணி அல்ல, குருக்கள் கண்ணியர் என்று ஒதுக்கப்பட்ட பணி அல்ல, திருமுழுக்கு பெற்ற அனைவருக்குமான பணியாக, கடமையாக இருக்கிறது நற்செய்தியை அறிவிப்பது. நமது புனிதர் அதைத்தான் சிறமேற்கொண்டு செய்தார். வெறும் 46 ஆண்டுகள் இவ்வுலகத்திலே வாழ்ந்தார். 1506 பிறந்தவர், 1552 இறந்திருக்கின்றார். ஆனால் எத்தனை நாடுகள், இந்தியா, பிலிப்பைன்ஸ், ஜப்பான் என்று பல இடங்களிலும் சென்று நற்செய்தியை அறிவித்திருக்கின்றார். நற்செய்தி அறிவிப்போருடைய பாதங்கள் எத்துணை அழகானவை. அவருடைய திருவுருவத்தை பார்த்தபோது அவருடைய காலைத்தான் முதலில் நான் உற்று நோக்கினேன். அதை பார்க்க வேண்டும் என்ற ஆவல். எத்தனை ஆன்மாக்களை அவர் ஈடேற்றத்திற்காக அழைத்து சென்றிருக்கின்றார் என்ற ஒரு ஆச்சரியம். இரண்டாவதாக ஆன்மாவின் ஈடேற்றம், ஆன்மாவை பற்றி அக்கறை கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆன்மாவிற்கு பலவிதமான உறக்கம் உண்டு. அந்த உறக்கம் ஆபத்தானது. இவ்வுலக போக்கிலான வாழ்க்கை, மாய கவர்ச்சிகள் எதுவானாலும் சரி, அது ஆன்மாவை உறக்க நிலைக்கு சென்று விட்டுவிடும். அது ஆபத்தானது. ஆன்மாவின் மீது அக்கறை கொண்டவர்தான் நம் புனிதர். மார்க் நற்செய்தி 8ஆவது அதிகாரம் 36வது இறைவசலை பார்க்கின்றோம். ஒருவர் உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும்
தம் ஆன்மாவையே இழப்பார் எனில், புதிய மொழிபெயர்ப்பிலே வாழ்வையே என்று போட்டிருக்கும். தம் ஆன்மாவையே இழப்பார் என்றால் அவர் கிடைக்கும் பயன் என்ன? தம் ஆன்மாவிற்கு ஈடாக எதை கொடுப்பார்? நம்மிடம் எது வேண்டுமானாலும் இருக்கலாம், பணம், பதவி, பட்டம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஆன்மாவை இழந்து விட்டோம் என்றால் அதற்கு ஈடாக நாம் எதையும் கொடுக்க முடியாது, அதை சரி கட்ட முடியாது. ஆன்மாவை பற்றி அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நற்செய்தி அறிவிப்பு பணியை இதற்காக அனைத்து ஆன்மாக்களையும் ஆண்டவரிடம் கொண்டு வர வேண்டும். ஆன்மாக்களை ஆண்டவருக்காக அறுவடை செய்வதுதான் நற்செய்தி அறிவிப்பு பணியாக இருக்கிறது. அதைத்தான் நம் புனிதர் சிறப்பாக செய்திருக்கின்றார். நாமும் அதே அழைப்பை பெற்றிருக்கிறோம். நற்செய்தியின் வழியாக ஆன்ம ஈடேற்றத்திற்காக உழைப்பது. பேதுரு முதல் புத்தகம் 5வது அதிகாரம் 8வது இறைவசனை பார்க்கின்றோம். உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என்று கர்ஜிக்கும் சிங்கம் போல அலைந்து திரிகிறது. கர்ஜிக்கும் சிங்கம் போல. நாம் இந்த அலகையிடம் நம் ஆன்மாவை பறிகொடுத்து விடக்கூடாது. மாறாக ஆண்டவரின் பக்கம் நமது ஆன்மாவை திருப்ப வேண்டும். நாம் நம்முடைய ஆன்மாவின் ஈடேற்றத்திற்காக மட்டுமல்ல, அனைவருடைய ஆன்ம ஈடேற்றத்திற்காகவும் நாம் உழைக்க வேண்டும், முன்னெடுப்புகளை எடுக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் வார்த்தையாலும் வாழ்வினாலும் நற்செய்தி பணியை நாம் ஆற்ற வேண்டும். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.